இன்றைய முக்கிய செய்தியாக தமிழக அரசு இ பாஸ் முறையை ரத்து செய்து சில தளர்வுடன் ஊரடங்கை நீட்டித்தும் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அது குறித்த கூடுதல் தகவலுடன் நம்ம செய்தியாளர் இணைந்துள்ளார். வணக்கம் மதி. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்னென்ன உத்தரவுகள் என்னென்ன கட்டுப்பாடுகள் உள்ளது மதி? செப்டம்பர் 30 வரை ஊரடங்கு நீடித்துள்ள தமிழக முதல்வர் ஒரு சில தளர்வுகளையும் அறிவித்திருக்கிறார். அதில் குறிப்பாக இ பாஸ் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. பொது போக்குவரத்து மற்றும் தனியார் போக்குவரத்து மாவட்டங்களுக்கு இடையே அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற முக்கிய தளர்வுகளுடன் தமிழக அரசு இன்று மாலை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்குது. அதில் சொல்லியிருக்கும் தகவல் என்னவென்றால், நோய் கட்டுப்பாட்டு பகுதியை தவிர மற்ற இடங்களில் ஒரு சில தளர்வுகளை அறிவித்திருக்கிறது. அதில் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்டங்களிடையே இ பாஸ் இன்றி பொதுமக்கள் பயணிக்க அனுமதிக்கப்படுகிறது. மேலும் வழிபாட்டு தலங்கள் பொதுமக்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மாவட்டத்துக்குள்ளே பொது மற்றும் தனியார் போக்குவரத்து அனுமதிக்கப்படுகிறது. சென்னை பெருநகரங்களில் சென்னை மாநகர போக்குவரத்து செப்டம்பர் 1 முதல் நடைமுறை இருக்கும். அதேபோல் சென்னையை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரயில் போக்குவரத்து வருகின்ற 7 இருந்து அனுமதிக்கப்படுகிறது. வணிக வளாகங்கள் மற்றும் அனைத்து ஷோரூம்களும் பெரிய கடைகள் 100% பணியாளர்களுடன் திறந்திருக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. இருப்பினும் ஷாப்பிங் மால்களில் இருக்கும் தியேட்டர்களுக்கு அனுமதி இல்லை. அதே போல சென்னை உட்பட தமிழ்நாடுல இருக்கிற கடைகள் இரவு 8 மணி வரைக்கும் இயங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 7 மணி வரைக்கும் அனுமதி கொடுத்திருந்தாங்க. இப்ப 1 மணி நேரம் கூடுதலாக 8 மணி வரை கொடுத்திருக்காங்க. இதே போல தேநீர் கடைகள், உணவகங்கள் எல்லாம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை இயங்க அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப அது 9 மணி வரைக்கும் வரை இயங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பார்சல் சேவை 9 மணி வரையும் இருக்கு. அதே போல சென்னை உட்பட தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தொழிற்சாலைகள் ஐடி கம்பெனிலாம் 100% பணியாளருடன் இயங்க அனுமதிச்சிருக்காங்க. இருப்பினும் முக்கியமான வேலைகளை தவிர்த்துட்டு வீட்டில் இருந்து வேலை செய்பவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் என்றும் இந்த அரசாணையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலும் தங்கும் வசதி கூடிய ஹோட்டல்கள், ரிசார்ட்டுகள், கேளிக்கை விடுதிகளெல்லாம் இயங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே போல உடற்பயிற்சி மற்றும் அனைத்து விளையாட்டு பயிற்சிக்கான பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் திறக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. இருப்பினும் விளையாட்டு மைதானங்களில் பார்க்கிற பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. அரசு அலுவலகங்களில் இதுவரை 50% பணியாளர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்த தமிழக அரசு செப்டம்பர் 1 முதல் 100% பணியாளர்கள் இயங்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. வங்கிகள் மற்றும் அதை சார்ந்த நிறுவனங்கள் 100% பணியாளருடன் இயங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற கொடைக்கானல், ஏற்காடு போன்ற அனைத்து மலையில் இருக்கும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அப்படி போகணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கும் மாவட்ட ஆட்சியரும் இ பாஸ் பெற வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல திரைப்பட படப்பிடிப்புகளுக்கு குறைந்தது அதிகபட்சம் 75 நபர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையாளருக்கு அனுமதி கிடையாது. இந்த கட்டுப்பாட்டுடன் படப்பிடிப்பு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடைசி 2 மாதங்களாக ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு அறிவித்திருந்தாங்க. அந்த முழு ஊரடங்கு செப்டம்பர் 1 முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மாநிலங்களுக்கு இடையேயான ரயில் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்ட தடங்களை மட்டும்தான் செயல்படும். எனினும் மாநிலத்துக்குள்ளே இருக்கிற பயணிகள் ரயில்கள்லாம் இயங்க அனுமதி இல்லை. தேவைப்பட்டுச்சுன்னா செப்டம்பர் 15 பிறகு சூழ்நிலைக்கு ஏற்ப ரயில்கள் சேவைகள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. சென்னை விமான நிலையத்துல வெளி மாநிலத்திலிருந்து 25 விமானங்கள் தரையிறங்க அனுமதி கொடுத்திருந்தாங்க. தற்போது 50 விமானங்கள் தரையிறங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. சென்னை விமான நிலையத்துக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்பாடு அதிகரிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து சென்னையை தவிர கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, சேலம் போன்ற விமான நிலையங்களை இப்ப என்ன நடைமுறை இருக்கோ அதே நடைமுறை தான் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 144 தடை உத்தரவு தொடரும் சொல்லியிருக்காங்க. 144 தடை உத்தரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 நபர்களுக்கு மேல் கூடி பேசக்கூடாது, ஒரு இடங்களில் இருக்கக்கூடாது என்பதுதான் 144 தடை உத்தரவு. அந்த தடை உத்தரவு மேலும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோய் கட்டுப்பாட்டு பகுதிகள், அதாவது கண்டெய்ன்மெண்ட் ஜோன் சொல்லுவாங்க,
அங்க இப்ப என்ன நடைமுறையில் என்ன கட்டுப்பாடுகள் இருக்கிறதோ அதே கட்டுப்பாடுகள்லாம் இப்ப செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு தடை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல திரையரங்குகள், நீச்சல் குளங்கள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், பெரிய அரங்குகள், கூட்ட அரங்குகள், கடற்கரை, உயிரியல் பூங்காக்கள், அருங்காட்சியகங்கள், சுற்றுலா தலங்கள் போன்றவற்றுக்கும் தடை இன்னும் நீடிக்குது. புறநகர் மின்சார ரயில் போக்குவரத்து, சென்னையில இருக்கிற புறநகர் மின்சார போக்குவரத்துக்கு தடை நீடிக்குது. மதம் சார்ந்த கூட்டங்கள், சமுதாய கூட்டம், அரசியல், பொழுதுபோக்கு, கலாச்சார நிகழ்வுகள், கல்வி விழாக்கள் போன்ற கூட்டங்களும் ஊர்வலங்களுக்கு தடை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் வெளியே செல்லும் போது கண்டிப்பா முகக்கவசம் அணிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற தமிழக அரசு வீட்டில் பணிபுரியும் இடங்களிலும் அலுவலகங்களிலும் பணிபுரியும் போது அடிக்கடி சோப்பு பயன்படுத்தி கை கழுவணும், வெளியிடங்களில் முகக்கவசம் அணிந்து செல்வதை, சமூக இடைவெளி தவறாமல் கடைபிடிக்கணும், அரசுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. டேவிட், தகவல்களுக்கு மிக்க நன்றி மதி.